ஈஸியான முறையில் ட்ரெயின் வாட்டர் பைப் யூஸ் பண்ணுவது எப்படி? இதுக்கு உங்களுக்கு தேவையானது, அதாவது ட்ரெயின்ல இருக்கிற வாட்டர் பைப்புங்க. இந்த சிங்க் மேலே இருக்கிறதாங்க இந்த வாட்டர் பைப். இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். தோழர்களே, என்ன மன்னிச்சிடுங்க தோழர்களே. இதுக்கப்புறம் நான் கண்டிப்பா வீடியோ தொடர்ந்து போறேன். நம்ம வாழ்க்கையில யாராச்சும் மோட்டிவேட் பண்ணிட்டு இருந்தா நம்ம எட்டுற உயரமே அதிகமா இருக்கும். நான் போடுற வீடியோக்கு எல்லா வீடியோக்கும் கண்டிப்பா ஒருத்தர் மட்டும் கமெண்ட் பண்ணுவோம். ரொம்ப நன்றி தோழரே. அது யாருன்னு உங்களுக்கே தெரியும். உங்களால தான் நான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு மெயின் ரீசனே. இந்த மாதிரி என்ன மோட்டிவேட் பண்றதுக்கு எல்லாரும் கமெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. ரொம்ப எனக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதே நேரத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி இன்னும் என்ன மோட்டிவேட் பண்ணீங்க. இந்த மாதிரி வீடியோஸ் இன்னும் நிறையவே இந்த வீடியோ போடுறதுக்கான ஒரு முக்கியமான ரீசன் இருக்கு. நான் ட்ரெயின்ல டிராவல் பண்ணும்போது ஒரு பாட்டிமா தண்ணி எப்படி ஓபன் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியாம நின்னுட்டு இருந்தாங்க. நான் தான் ஓபன் பண்ணி அவங்களுக்கு சின்னதா ஒரு ஹெல்ப். அதுக்கப்புறம் தான் எனக்கு தோணுச்சு, ஏன் நம்ம இதை ஒரு வீடியோ எடுத்து போட்டா எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ நீங்க அந்த பைப் பக்கம் போய்க்கோங்க. உங்க வலது கையோ இல்ல இடது கையோ எடுத்துக்கோங்க. நான் என்னோட இடது கை எடுத்துட்டு இருக்கேன், ஏன்னா வலது கை வீடியோ எடுத்துட்டு இருக்கு. இப்போ உங்க இடது கையை வச்சு, அதாவது பைப்போட வாட்டர் ஃப்ளோ பக்கம் ஒரு சின்னதா ஒரு மோல்டு இருக்கும். அந்த மோல்டு அப் அண்ட் டவுன் போகும். அந்த மோல்டை நீங்க கெட்டியமா பிடிச்சிக்கிட்டு கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி பண்ணுங்க. அப்போ தண்ணி ஃப்ளோ ஆகும். திரும்ப நீங்க கையெடுத்தீங்கன்னா அந்த மோல்டு தானாவே கீழே வந்துடும். தண்ணி ஸ்டாப் ஆகும். அந்த மோல்டை நீங்க அப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கலாம், ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம், இல்ல உங்க திங்ஸ் கூட வாஷ் பண்ணிக்கலாம். அவ்வளவுதாங்க. இதான் ஈஸியான முறையில ட்ரெயின் வாட்டர் பைப் யூஸ் பண்றது.